வெல்கம் டு தமிழ் மைல் சேனல். நம்ம வீட்டில் இருக்கிற மூணு பொருள் இருந்தால் போதும், நம்ம ஈஸியான டேஸ்டியான சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். இது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எப்போவுமே கடையிலையே நம்ம வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்லேயும் இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் விரும்பி நம்மக்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது எப்படி இருந்தது அப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வெறும் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நான் நல்லா ஊற வச்சு ஒரு மணி நேரம் அரிசியை நல்லா ஊற வச்சு அதை நல்லா காய வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னா, நான் 6 டம்ளர் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 6 டம்ளர் அரிசி மாவுக்கு 3 டம்ளர் உடச்சக்கடல மாவு நான் இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் 6க்கு 3 நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதே மாதிரி உங்கள் ரேஷியோவை மாற்றிக்கோங்க. நான் இப்போது 3 டம்ளர் உடச்சக்கடல மாவு சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ இந்த மாவையும் இந்த ஒற்றைக்கடலை மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் நல்லா இப்போ நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம இதில் உப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் தான் 6 டம்ளர் அரிசி மாவு 3 டம்ளர் ஒற்றைக்கடலை மாவு சேர்த்துருக்குறேன். இப்போது நான் இதில் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வரமிளகாத்தூள், இது தனி வரமிளகாத்தூள், இதில் வேறு எதுவுமே சேர்க்கலை. இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பும் மிளகாத்தூளும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை தண்ணி தெளித்து இது நல்லா நம்ம இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு இது நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நல்லா நீங்கள் பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம இதை பிணைஞ்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். நம்ம வடச்சட்டியில் எண்ணெயை காய வச்சு போட்டு எடுத்தோன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். பட்டுன்னு குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சிருந்தால் போதும். நம்ம சப்பாத்தி மாவு பதமே தான் இது. பிணைஞ்சிட்டு நம்ம முறுக்கு உலக்கில் எண்ணெயை தடவிட்டு அதில் இப்போ இதை மாவை நம்ம இதில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். நான் அடுப்பில் ஆல்ரெடி எண்ணெயெல்லாம் நல்லா காய வச்சுட்டேன். நல்லா அடுப்பில் எண்ணெயை காஞ்சதுக்கப்புறம் இந்த மாவு நான் இப்போ காஞ்சிருச்சா அப்படின்னு செக் பண்ணுறேன். அது நம்ம மாவு கொஞ்சமாக போட்டு அது உடனே வந்துருச்சு அப்படின்னா அது காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இதை இப்போ நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த எண்ணெயில் நம்ம வச்சுருக்கிற மாவை நல்லா இப்போது பக்கோடா மாதிரி நல்லா இப்போது பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சாச்சு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே எண்ணெயில் வேலை பார்க்கணும். அப்புறம் எண்ணெய் நம்ம மேலே தெரிச்சிடும். இப்போ இந்த பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா இதை நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இது நல்லா ஒன் சைடு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா மெதுவாக ஒரு கரண்டியை வச்சு நம்ம இதை திருப்பி வச்சு மறுபடியும் நல்லா இதை வேக விடலாம். இது நல்லா இப்போ வெந்து பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறம் இது ரெடி ஆயிடும். கரெக்டாக 10 நிமிஷத்தில் நம்மளுடைய ரிங் பக்கோடா ரெடி ஆயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரவங்களையுமே சட்டுன்னு இதை நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். நான் ஒரு பேட்ச் செஞ்சு முடிச்சுட்டேன். இப்போ இதை ஃபுல்லத்தையும் எடுத்துட்டு நான் மறுபடியும் இன்னொரு தடவை போட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்களும் இது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டிலையே ஸ்நாக்ஸ் முடிஞ்ச அளவு செஞ்சு கொடுங்க. கடையிலலாம் வாங்கி கொடுக்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவாய்ட் பண்ணிட்டு வீட்டிலையே செஞ்சு கொடுத்தா அதுவும் நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நான் 2வது பேட்ச் போட்டிருக்கேன். இதுவும் போட்டுட்டு நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவ்வளோதான். நம்மளுடைய சிம்பிளான வெரி ஃபாஸ்டான ரிங் பக்கோடா நான் இப்போ செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.